சார் நம்ம வந்து இப்போ சூப்பர் டிலக்ஸ் யூடியூப் சேனலில் வந்திருக்கோம். உங்கள் நேம் என்ன சார்? என் பேர் ஃபைசல். இங்கே கோஃபிக்ஸில் மேனேஜராக இருக்கேன். ஓகே, நம்ம ஷாப்போட லொக்கேஷன் சொல்ல முடியுமா? இது எக்மோர் ரயில்வே ஸ்டேஷன் ஆப்போசிட்டில் EVK சம்பத் ரோடு இருக்கும். அது நடுவில் வந்தீங்கன்னா ஆக்சிஸ் பேங்க் முன்னாடி EVK சம்பத் லேன். இது வந்து கோஃபிக்ஸ் ஹெட் ஆஃபீஸ் உங்களுக்கு. ஓகே, இது இல்லாமல் நமக்கு 8 பிரான்ச்சஸ் இருக்குது சென்னை ஃபுல்லாக. ஓ, எங்கெங்க சார்? இங்கே தான் அண்ணா நகர், அம்பத்தூர், டவுட்டன், MC ரோட், கொளத்தூர், அந்த மாதிரி நிறைய ஏரியாஸில் இருக்குது. தாம்பரம் அந்த மாதிரி இருக்குது. சென்னை ஃபுல்லாக கவர் பண்ணலாம் சொல்லி அங்கே நம்மளுக்கு ஸ்டோர்ஸ் எல்லாமே இருக்குது. ஸோ இந்த ஷாப் வந்து நம்ம சர்வீஸ் மட்டும் வச்சிருக்கீங்க? இது வந்து ஹெட் குவார்ட்டர்ஸ். நீங்கள் எங்கே சப்மிட் பண்ணாலும் உங்களுக்கு இங்கே தான் வரும். இங்கே தான் வரும். மெயின் ப்ராப்ளம் எல்லாமே, மேஜர் ப்ராப்ளம்ஸ் எல்லாமே இங்கே தான் பார்ப்பாங்க. ஓகே ஓகே சார். எத்தனை மாசமா இது ரன் ஆகிட்டு இருக்கு? இது ஹெட் குவார்ட்டர்ஸ் உங்களுக்கு 6 months தான் இருக்குது. அதர் பிரான்ச்சஸ் பிஃபோர் ரன் பண்ணுறோம். பட் அது இப்போ மேஜர் ப்ராப்ளம் எதுவும் பார்க்கல. இப்போ வந்து சர்டிஃபைட் டெக்னீஷியன்ஸ் எல்லாமே கொண்டு வந்து இங்கே மேஜராக எல்லா ப்ராப்ளமும் பார்க்குறோம். ஸோ இப்போ நீங்கள் அரௌண்ட் மொபைல் மட்டும் தான், மொபைல் எல்லாமே ரெடி பண்ணி மொபைல் சர்வீஸ் சேல்ஸ் எல்லாமே பண்ணுறீங்க? மொபைல் சேல்ஸ் சர்வீஸ் எல்லாமே. பிஃபோர் நம்ம சேல்ஸில் தான் இருந்தோம். அந்த டைமில் இருக்கும்போது நம்மளுக்கு சர்வீஸ் நிறைய என்கொயரி இருந்துச்சு. அந்த டைமில் டெக்னீஷியன் நம்ம ஸ்டார்ட் பண்ணது பார்த்தீங்கன்னா ஒரு 12 years பிஃபோராக மொபைலில் ஸ்டார்ட் பண்ணோம். ஆன்லைனில் சின்னதாக ஸ்டார்ட் பண்ணோம். அப்போ சர்ஃப் கம்பெனி தான் ஸ்டார்ட் ஆயிடுது. அதுலேருந்து நம்ம மொபைல் ஸ்கொயர், மல்டி பிராண்ட் ஷோரூம், பெஸ்ட் பை ஓப்பன் ஷோரூம், அந்த மாதிரி இப்போ கோஃபிக்ஸும் தனியாக சர்வீஸ் மட்டுமே, மொபைல் சர்வீஸ், லேப்டாப். இப்போ லேப்டாப்பும் நியூவாக இன்க்ளூட் பண்ணியிருக்கோம். லேப்டாப்பும் சர்வீஸ் பண்ணி தரலாம், அந்த மாதிரி நியூவாக இன்க்ளூட் பண்ணியிருக்கோம். அதுதான் மோட்டிவ். மொபைல்ஸில் தான் ஃபுல்லாக எக்ஸ்பென்ஷனாக இருக்கணும். வேறு எந்த ஃபீல்டு இல்லாமல் நாங்கள் மொபைல் மட்டும் தான் பண்ணுறோம். ஃபுல்லாக ஃபோக்கஸ் பண்ணி ஃபுல் ஃபோக்கஸும் மொபைல் மட்டும் தான். சேல்ஸ் சர்வீஸ் எல்லாமே பண்ணுவோம். ஓப்பன் பாக்ஸ்லேருந்து ஐஃபோன்ஸ்லேருந்து எல்லாமே பண்ணி தந்துட்டோம். ஓகே சார். இப்போ காட்ட முடியுமா சார் நம்ம ஷோரூம்? உள்ளே வாங்க, நம்ம டெக்னீஷியன்ஸ் இருக்காங்க, அவங்க பார்த்து என்ன இருக்குன்னு தெரியும். ஓகே ப்ரோ, இது என்ன ப்ரோ ப்ராப்ளம்? சாம்சங் நோட் 9 இது. ஓகே ப்ரோ. இது வந்து ஃபோன் வந்து டிஃபால்ட்டாக வர இஷ்யூ தான் இது. ஓகே, லோகோவில் வந்து நின்றுடும். இது சரி பண்ணால் சரியாகுமா ப்ரோ? நம்ம ரேம் எடுத்துட்டு திருப்பி ரீபால் பண்ணிட்டு ரீஇன்ஸ்டால் பண்ணால் ஃபோன் ரெடி ஆகிடும். புது ரேம் போட்டிங்களா? இதே ரேம் தான்? இல்லை, இதே ரேமே போட்டுக்கலாம். ஓகே, இதே ரேமில் சக்ஸஸ் ஆயிருக்கா ப்ரோ? இதுக்கு முன்னாடி 90% சக்ஸஸ் ஆகிடும். அப்படி மேபி ரெடி ஆகலைன்னா நியூ ரேம் போட்டுக்கலாம். ஓகே, ஸோ பேக்கப்போட உங்களுக்கு ரிட்டர்ன் ரெடி ஆகிடும். டேட்டாஸில் எல்லாமே அப்படியே இருக்குல்ல? 100% வந்து. ஓகே, இது வந்து MI 20 Pro. ஓகே, இது டெட் ப்ராப்ளம் ரெடி பண்ணிட்டு இருக்கேன். ஓகே. அது எப்படி நீங்கள் கண்டுபிடிக்கிறீங்க? டெட்டுன்றீங்க, கஸ்டமர் என்ன தண்ணியில் போடுறாங்களா இல்லை கீழே போடுறதுனால டிஃபால்ட்டாக அந்த மாதிரி ஆகுதா? இல்லை, இந்த மொபைலை பொறுத்த வரைக்கும் டிஃபால்ட்டாகவே இந்த இஷ்யூ வரும். ரேம் அண்ட் CPU ப்ராப்ளம் ரெகுலராக வந்துக்கிட்டே இருக்குது. இந்த ரெண்டையும் எடுத்து ரீபால் பண்ணி பேர் வச்சா தான் இந்த ஃபோன் வந்து ரெடி ஆகுது. மேக்ஸிமம் 100% ஆகிடுதுங்களா? 100% இல்லை, மேக்ஸிமம் சக்ஸஸ் ஆயிரும். பட் வெளியே எங்கேயாவது கொடுத்து நோண்டி ஏதாவது ரொம்ப இது பண்ணி வச்சுருந்தாங்கன்னா நம்ம ரெடி பண்ணணும். அதுதான் ட்ரை பண்ண முடியும். இந்த ஃபால்ட்டுன்னு சொல்லி கஸ்டமர் உங்கள்கிட்ட கொடுக்குறாங்க. இதை நீங்கள் எவ்வளோ நேரம் செக் பண்ணிவிட்டு எத்தனை நாள் ஆகும்னு சொல்லுவீங்களா, இல்லை டைமிங் அதுக்குன்னு இருக்கா? நாங்கள் செக் பண்ணிட்டு மேக்ஸிமம் 1 day நாங்கள் ரெடி பண்ணி கொடுத்துருவோம். 1 day ரெடி பண்ணி கொடுத்துருவோம். 1 day மேக்ஸிமம் ரெடி பண்ணி கொடுத்துருவோம். அதாவது சப்போஸ் அது மாத்திர மாதிரி இருந்தால் டைம் எடுப்பீங்களா, இல்லை அதே ரீபால் பண்ணி? இன்கேஸ் அதில் ரெக்டிஃபை ஆகலை, பட் ரேம் சேஞ்ச் பண்ணணும் அப்படின்ற மாதிரி தான் இந்த ஸ்பேர் நம்ம அரேஞ்ச் பண்ணுற வரைக்கும் 1 or 2 days அந்த மாதிரி. சரி, சப்போஸ் இதே ஃபோனில் கஸ்டமர் வந்து உங்ககிட்ட எனக்கு டேட்டாஸ் மஸ்ட்ன்றாங்க, நீங்கள் ஐசி மாத்திரன்றீங்க, அந்த அப்போ அது உள்ளார பேக்கப் இருக்குங்களா? ரேம் சேஞ்ச் பண்ணுறதுனால வந்து பேக்கப் போகாது. ஓகே, இன்கேஸ் அவங்க வெளியே கொடுத்து எங்கேயாவது நோண்டி இருந்தாங்கன்னா பேக்கப் கிடைக்க வாய்ப்பு இல்லை. அது ஃப்ரெஷ்ஷாக இருந்து எதுவுமே நோண்டலை, அவங்க எதுவுமே சாஃப்ட்வேர் எதுவும் போடலை அப்படின்னா 100% பேக்கப் போட. ஸோ அப்போ உங்ககிட்ட கொடுத்தா பேக்கப்பும் 100% கேரண்டி கொடுக்குறீங்க. வெளியே ட்ரை பண்ணாமல் ஃப்ரெஷ்ஷாக இருந்துச்சுன்னா நம்ம 100% கேரண்டியாக பேக்கப் போட கொடுத்துருவோம். ஓகே, வேறு என்ன ஃபோன்லாம் நீங்கள் பார்க்குறீங்க? நம்ம ஆண்ட்ராய்ட் பேசிக்லேருந்து ஐஃபோன் சிப் லெவல் வரையும் நம்ம எல்லாமே பண்ணிட்டு தான் இருக்கோம். லேப்டாப் என்ன பார்க்குறீங்க? லேப்டாப்னால அதுவும் நார்மலாக எல்லா பிராண்டும் பார்க்குறீங்களா, இல்லை ஆல் பிராண்ட் எல்லாமே? மேக்புக் வரையும், மேக்புக், டெல், HP எல்லாமே பார்க்குறீங்க? எல்லாமே ஆல் லெவல் பார்த்துட்டு. அதுக்கெல்லாம் எப்படி டைம் எடுப்பீங்க லேப்டாப்க்குலாம்? அதுக்கெலாம் வந்து ஸ்பேர் கிடைக்கிறது பொறுத்து. இல்லை அதுக்குன்னு தனி பர்சன் வச்சுருக்கீங்களா? அதுக்குன்னு தனியாக ஒரு ஆள் நாங்கள் வச்சுருக்கோம். நீங்கள் என்ன பண்ணிகிட்ருக்கீங்க? நான் இப்போ ஆக்சுவலி வந்து பார்த்தீங்கன்னா இப்போ மேக் வந்திருக்கு. வெளியே போயிட்டு கஸ்டமர் சொல்லியிருந்தாங்க, வெளியே போயிட்டு வந்திருக்கு. ஸோ அவங்களால பண்ண முடியல. என்ன ப்ராப்ளமு? டெட்டு கம்ப்ளீட்டாக. ஓகே, ஸோ நம்ம இப்போ ஆக்சுவலி வந்து பார்த்தீங்கன்னா மல்டிமீட்டரில் பார்த்தோம். ஸோ இதில் வந்து பார்த்தீங்கன்னா வோல்டேஜ் வந்து பார்த்தீங்கன்னா நம்ம எக்ஸ்பெக்ட் பண்ணுற மாதிரி வோல்டேஜ் வரல இதில். ஓகே, ஸோ அதுதான் இப்போ கைண்டி பார்த்துன்னு இருக்கிறோம். என்ன ப்ராப்ளம், என்ன பண்ணியிருக்கிறாங்க, வெளியே ஆகுமா ஆகாதா? பேசிக்கலி செக் பண்ணிட்டு நீங்கள் எவ்வளோ நேரத்தில் டைம் சொல்லுவீங்க? இது ஆக்சுவலி கஸ்டமர் கிட்ட சொல்லிட்டு எங்களுக்கு அட்லீஸ்ட் ஒரு 2 hours டைம் தேவைப்படும். என்ன ப்ராப்ளம், என்ன இருக்குன்ட்டு. இப்போ வந்து பார்த்தீங்கன்னா இப்போ இவங்க இதில் பார்த்தீங்கன்னா இவங்க வந்து பார்த்தீங்கன்னா ப்ராசஸரில் ஹீட் பண்ணியிருக்கிறாங்க. ஓகே, ஸோ இது வந்து பார்த்தீங்கன்னா மோஸ்ட்லி ஆகாது. இன்கேஸ் வெளியே போயிருந்ததுன்னா நம்மளுக்கு வந்து ஆகாது. ஓகே, அப்படி ஆகலைன்னும் போது என்ன பண்ணுவீங்க? ஸோ நம்ம கம்ப்ளீட்டாக மதர் போர்டு தான் மாற்றி ஆகும். சப்போஸ் கஸ்டமர் எனக்கு அதில் இருக்கிற பேக்கப் அப்படின்னா ட்ரை பண்ணலாமா? இதில் வந்து பார்த்தீங்கன்னா பேக்கப் கம்பல்சரி இருக்கும். இன்கேஸ் அவங்க வந்து நம்ம வெளியே கொடுத்துருந்தாங்கன்னா நிறைய பேர் என்ன பண்ணுவாங்கன்னா SSD மாற்றி விட்ருவாங்க. ஓகே, ஸோ இது மாற்றிட்டாங்கன்னா வந்து 101% டேட்டாஸ் வராது, வாய்ப்பு இல்லை. ஓகே, ஸோ இன்கேஸ் செக் பண்ணிட்டு தான் சொல்லுவீங்க? ஆமாம், அது கம்பல்சரி. வித்தவுட் செக் பண்ணாமல் நாங்கள் சொல்லவே மாட்டோம்.
அதுக்காக தான் ஃபஸ்ட்டே வந்து கஸ்டமர்கிட்ட சொல்லிட்டு 2 hours டைம் தேவைப்படும் எங்களுக்கு. சரி, சப்போஸ் இதை ரெடி பண்ணி கொடுத்தனா வாரண்ட்டி நீங்கள் தருவீங்களா? இல்லை, இதில் வந்து இப்போ இந்த மதர் போர்டில் ரெடி ஆகுது. இன்கேஸ் நாங்கள் அவங்க புது மதர் போர்டு வாங்குறோன்னா அவங்ககிட்ட நம்ம கம்பல்சரி மினிமம் 6 months வாரண்ட்டி தரோம் நம்ம. அதாவது இந்த ப்ராப்ளத்துக்குன்னு வாரண்ட்டி தருவீங்களா இல்லை இது என்ன ப்ராப்ளம் பண்ணாலும்? எந்த ப்ராப்ளமாக மதர் போர்டில் எந்த ப்ராப்ளமாக இருந்தாலும் மினிமம் 6 months வாரண்ட்டி. காமன் ப்ராப்ளத்துக்கு மினிமம் சார்ஜஸ் என்ன பண்ணுவீங்களா? இல்லை செக் பண்ண சொல்கிறது, இப்போ சம் கடையில் போனோம்னா செக் பண்ணிட்டு சொல்கிறதுக்கு சார்ஜஸ் சொல்கிறாங்க. இல்லை, இது வந்து இன்கேஸ் இது ரெடி ஆனதான் சார்ஜபிள், இன்கேஸ் ரெடி ஆகலைன்னா சார்ஜபிள் இல்லை. அது நிறைய பேர் என்ன பண்ணுவோம்னா நாங்கள் பார்க்குறோம் இது பண்ணோம் அது பண்ணோன்னு அவங்க பேமெண்ட் வாங்குறாங்க. பட் ஆனால் நாங்கள் அந்த மாதிரி வாங்குறது இல்லை. ஓகே, காமனாக என்னென்ன ப்ராப்ளம் வரும்? காமனாக வந்து பார்த்தீங்கன்னா மோஸ்ட்லி வந்து பார்த்தீங்கன்னா கீபோர்டு இருக்குது. அதாவது பேசிக்காக மேக்புக்கில் சொல்கிறேன். மேக்புக்கில் வந்து மோஸ்ட்லி வந்து பார்த்தீங்கன்னா பேட்டரி பல்ஜே இருக்கும். ஓகே, இல்லைனா ஸ்க்ரீன் போயிருக்கும், இல்லை கீபோர்டு. இது காமன் மேக்கில் இது ஆகுறது. மோஸ்ட்லி வந்து பார்த்தீங்கன்னா அவ்வளோ சீக்கிரமாக உள்ளே தண்ணி போகாது. ஓகே, ஸோ இன்கேஸ் ஆப்பிள் இல்லாமல் அதர் பிராண்டு வந்து பார்த்தீங்கன்னா டெல் பண்ணுறோம், ஹெச்பி பண்ணுறோம், லினோவோ பண்ணுறோம், ஏசர் பண்ணுறோம். அதில் எப்படி எல்லா ப்ராப்ளமும் பார்க்குறீங்களா? இல்லை அதில் சிப் லெவல்லேருந்து எல்லாமே பண்ணுறோம். அதில் அதுக்கும் வாரண்ட்டி எப்படி? இப்போ ஸ்க்ரீன் இப்போ நீங்கள் பர்ச்சேஸ் பண்ணிங்கன்னா உங்களுக்கு வந்து பார்த்தீங்கன்னா 3 monthsலேருந்து 1 year வரைக்கும் வாரண்ட்டி இருக்குது. கீபோர்டு வந்து பார்த்தீங்கன்னா 3 months வாரண்ட்டி. எஸ்எஸ்டி வாங்கினீங்கன்னா உங்களுக்கு வந்து 5 years வாரண்ட்டி இருக்குது. ரேம் 3 years வாரண்ட்டி இருக்குது. சார்ஜர் 1 year வாரண்ட்டி இருக்குது. ஸோ ஒரு ப்ராடக்ட் உங்ககிட்ட எந்த பிராண்ட் பண்ணாலும் வாரண்ட்டி தரீங்க? கம்பல்சரி வித்தவுட் வாரண்ட்டி பண்ணுறதும் இல்லை. உங்ககிட்ட ஒரு லேப்டாப்புக்கு சார்ஜர் மட்டும் வேணும்னா கூட அதை மட்டும் அரேஞ்ச் பண்ணி தருவீங்களா? தரோம். அப்போ எந்த ப்ராப்ளம் எந்த ப்ராப்ளமாக இருந்தாலும் பண்ணிடலாம், ஷோராக வரலாம். ஹாய் ப்ரோ. ஹாய் ப்ரோ. உங்கள் நேம்? யூனுஸ். என்ன பண்ணிட்டு இருக்கீங்க? டச் சேஞ்ச் பண்ணிக்கிறேன் ஐபேட். ஆப்பிள் ப்ராடக்ட்டா? அது எப்படி சுத்தமாக வேலை செய்யலன்னு மாற்றுறீங்களா இல்லை எதனா மேலே ப்ரோக்கன்? மேலே ப்ரோக்கன் இருக்குது. ஓகே, அதை சேஞ்ச் பண்ணி கொடுத்துக்கிறோம் கஸ்டமர். அதாவது மேலே கிளாஸ் மாற்றுவீங்களா இல்லை டச் தான் மாற்றுவீங்களா? டச் சேஞ்ச் பண்ணுறோம். டச் நாட் ஒர்க்கிங் இது, அதாவது டச் சேஞ்ச் பண்ணுறோம். மோஸ்ட்லி எல்லா மாடலும் கிளாஸ் தான் ப்ரோக்கன் ஆகும். ஓகே, ஐஃபோன் 12லேருந்து 13லேருந்து 13 Pro Max வரைக்கும் எல்லாமே பண்ணுறோம். 14 Pro Max வரைக்கும். இப்போ நிறைய ஃபோனில் பார்த்தீங்கன்னா மேலே ப்ரோக்கன் ஆகிருக்கு, பட் ஆனால் டச் எல்லாமே வேலை செய்யுது. அது நிறைய ஷாப்பில் பார்த்தீங்கன்னா டச் தான் மாற்றணுன்றாங்க. நீங்கள் எப்படி? இது இல்லை, எல்லா மாடலும் நம்ம மாற்றுறோம். கிளாஸு நம்பர் ரிஸ்கில் தான் பண்ணுறோம் எல்லாமே. இல்லை சார், நான் என்ன கேட்குறேன்னா இப்போ ஃபுல்லாக நொறுங்கி இருக்கு, பட் ஆனால் டச் எல்லாமே வேலை செய்யுது. பண்ணலாம். கிளாஸ் மட்டும் சேஞ்ச் பண்ணலாம். ஓ, அதுக்கு மேலே கிளாஸ் இருக்கும், அதை மட்டும் நீங்கள் சேஞ்ச் பண்ணலாம். அப்போ ஸோ டச்சில் மாற்ற வேண்டியது இல்லை. சேஞ்ச் கிடையாது. வேறு என்ன ப்ராடக்ட் மாற்றுறீங்க? எல்லாமே A to Z வரைக்கும் பண்ணுறோம். ஆண்ட்ராய்டு, ஓகே, iOS எல்லாமே பண்ணுறோம். இது என்ன மிஷினு? இது செப்பரேட்டர். இதில் வச்சு தான் நம்ம டச் கட்டுறது, கிளாஸ் கட்டுறது எல்லாமே இதில். இப்போ இங்கே பார்த்தீங்கன்னா நிறைய மிஷின் இருக்குது. அது என்னென்னு எங்களுக்கு எக்ஸ்பிளைன் பண்ண முடியுமா? இது வந்து ஃப்ளெக்ஸ் பாண்டிங். ஃப்ளெக்ஸ் பாண்டிங் மீன்ஸ்? ஃப்ளெக்ஸ் பாண்டிங் மீன்ஸ் கிரீன்ஸ் வந்து போகும் டிஸ்பிளே கவ் மாடலில். ஆமாம், நிறைய ஃபோனில் வருது. அதெல்லாம் நம்ம பண்ணுறோம். அது டிஸ்பிளே மாற்ற தேவை? டிஸ்பிளே மாற்ற தேவை கிடையாது. அது ஃப்ளெக்ஸ் மட்டும் மாற்றிட்டு நீங்கள் ரெடி பண்ணி கொடுத்துருவீங்க. இது என்ன மிஷினு? இது வந்து YMG T20 2020. இது வந்து லேமினேட் பண்ணுறது. கிளாஸ் கேட்ட அப்புறம் லேமினேட் பண்ணுறது, பஞ்சிங். ஓ, அந்த உடஞ்ச கிளாஸை கழட்டிட்டு அது மேலே நீங்கள் புது கிளாஸ் போட்டு பஞ்ச் பண்ணிடுவீங்க. ஆமாம். இது என்னது? இது வந்து பபுலர். இதில் போட்ட அப்புறம் சின்ன சின்ன பபுள்ஸ் இருக்கும். ஓகே, அதனால் அதில் போட்டோன்னா ஃபுல்லாக ரிமூவ் ஆகிடும். எல்லாம் ஒர்க் பண்ணுவாங்க. இது மிஷினில் ஃபுல்லாக லேசர் வழியாக தான் நம்ம எல்லாமே பண்ணுறது. ஒர்க் எல்லாம் உங்களுக்கு எதுவும் டேமேஜ் ஆகாது. சைட்டில் பீடிங் எதுவும் டேமேஜ் ஆகாது. இல்லை க்ளீன் ஃபினிஷிங் மேட் ஃபினிஷிங். இப்போ ஒரிஜினல் ஃபினிஷிங் கொடுத்துருவீங்க எல்லாமே. அது எவ்வளோ நேரம் ஆகும்? இது ஒரு 2 hours ஆகும். 2 hours. அதாவது ஆப்பிள் ப்ராடக்ட் எல்லாமே பேக் டோரில் அந்த கிளாஸ் வரதுனால ப்ரோக்கன் ஆகிடுது. அது நீங்கள் கொடுத்தீங்கன்னா லேசர் மூலிமா பண்ணி கொடுத்துருவீங்க 2 hours. இப்போ நீங்கள் ஐபேடு காமிச்சிங்க கிளாஸ் மாற்றுற மாதிரி, வேறு எதுனா உங்கள் ஆஃபீஸில் டிஃப்ரெண்ட்டாக எதுனா காட்டுறீங்களா? இது iWatch Series 4 44mm ஆப்பிள் வாட்சா? ஆப்பிள் வாட்ச். ஓகே, மேலே மட்டும் கிளாஸ் ப்ரோக்கன் ஆகிருக்கு. இது மட்டும் நம்ம சேஞ்ச் பண்ணி கொடுப்போம். ஓ, அதாவது டிஸ்பிளே மாற்ற தவிர மேலே இருக்கிற கிளாஸ் மட்டும் மாற்றி கொடுத்துருவீங்க ஆப்பிள் வாட்ச்? ஆப்பிள் வாட்ச்க்கு நம்ம ரிஸ்கில் பண்ணி கொடுத்துருவோம். டிஸ்பிளே வந்து ரேட் வந்து உங்களுக்கு அதிகம். ஓகே, கிளாஸ் மட்டும் சேஞ்ச் பண்ணிங்கன்னா ஆஃப் ரேட்லேயே வந்து. ஓகே, ஆப்பிள் ப்ராடக்ட் மட்டும் தான் பண்ணுறீங்களா இல்லை ஆல் பிராண்ட் அது எல்லாமே பண்ணுறோம்? ஆல் பிராண்ட் நம்ம கிளாஸ் சேஞ்ச் பண்ணுறோம். ஆண்ட்ராய்ட்லேருந்து iOSலேருந்து ஆப்பிள் வாட்ச்லேருந்து எல்லாமே பண்ணுறோம். எட்ஜ் மாடல்ஸ், LED. இப்போ இது ஆண்ட்ராய்ட் பிராண்டாங்களா? இப்படி உடஞ்சிருக்கிறது நீங்கள் எப்படி இப்போ இது பக்கா ஃபினிஷிங்கில் கொடுத்துட்டு ஒரிஜினல் ஃபினிஷிங் வந்துருங்களா? ஆமாம், ஒரிஜினல் ஃபினிஷிங் வந்துடும். இது ஆல்ரெடி சேஞ்ச் பண்ணி கிளாஸ் தான். இது இந்த மாடலா இல்லை வேறு மாடல்? இது வேறு மாடல். இது சாம்சங் Note 9. ஓ, இந்த மாதிரி உடஞ்சிட்டு இருந்து நீங்கள் இந்த ஃபினிஷிங் கொடுக்குறீங்க. அதே சேம் ஒரிஜினல் அதே சேம் கிளாரிட்டி. வேறு எந்த டிஃப்ரெண்ட்டும் தெரியாது. ஓகே, தேங்க்யூ சார். ஓகே, தேங்க்ஸ். இதுதான் நம்ம சர்வீஸ் ஃபெசிலிட்டி ப்ரோ. இங்கே தான் பேசிக் சர்வீஸ்லேருந்து அட்வான்ஸ் டிப்ளமோ சர்வீஸ் வரைக்கும் எல்லாமே தான் பண்ணித்தரோம். பேசிக் ஆண்ட்ராய்ட்லேருந்து அட்வான்ஸ் ஐஃபோன் மதர் போர்ட்
ஒரு டொலிட்டாயிலேருந்து ஐஃபோனில் அட்வான்ஸ் சிப் லெவல் சர்வீஸ் வரைக்கும் இங்கே தான் பண்ணி தந்துட்டுருக்கோம். ஐஃபோனில் எந்த எரர்ஸ் இல்லாமல் நீங்கள் இப்போ டிஸ்பிளே காமன் டிஸ்பிளே மாற்றினாலும் எரர்ஸ் வரும், டிஸ்பிளே எரர்ஸ் வரும் உங்களுக்கு. அந்த டிஸ்பிளே எரர் எதுவுமே இல்லாமல், பேட்டரி எரர் எதுவுமே இல்லாமல் கம்ப்ளீட்டாக அட்வான்ஸில் வரைக்கும் இல்லாமல் சிப் லெவல் வரைக்கும் பண்ணி தந்துட்டுருக்கோம். அது இல்லாமல் இப்போ நியூவாக இன்ட்ரடியூஸ் பண்ணியிருக்கோம் நம்ம பேசிக் லேப்டாப் சர்வீஸ். பேசிக் சர்வீஸ்லேருந்து லேப்டாப்பும் அதே தான், உங்களுக்கு சிப் லெவல் சர்வீஸ் வரைக்கும் வந்துடும். லேப்டாப்பும் உங்களுக்கு 3 monthsலேருந்து 3 to 5 years வரைக்கும் வாரண்டி இருக்கும் எல்லா ப்ராடக்ட்ஸுக்கும். சென்னை ஃபுல்லாகவே நம்மளுக்கு 8 stores இருக்கனால நம்ம லேப்டாப்ஸும் அங்கேருந்து பிக்கப் பண்ணிப்போம், ஃப்ரீ பிக்கப்ஸ். அதே மாதிரி 80% ஃபோன்ஸ் உங்களுக்கு கீழே வந்துச்சுன்னா வெறும் கிளாஸ் மட்டும் தான் ப்ரோக்கன் ஆகும், டிஸ்பிளே நல்லா தான் இருக்கும். அதான் நீங்கள் சர்வீஸ் சென்டர்ஸ் போனீங்கன்னா சார்ஜஸ் உங்களுக்கு 4000 5000 அந்த மாதிரி இருக்கும் சார்ஜஸ். அதெல்லாம் உங்களுக்கு அரௌண்ட் 800 to 1500 அந்த ரேஞ்சஸ்லேயே உங்களுக்கு முடிஞ்சிடும். அது இல்லாமல் கர்வ் டிஸ்பிளேஸ் வரும், ப்ரீமியம் ஸ்க்ரீன்ஸ் டிஸ்பிளேஸ்லாம் வரும். அதெல்லாம் நீங்கள் சர்வீஸ் சென்டர் மாற்றினீங்கன்னா உங்களுக்கு 20,000 அந்த மாதிரி ரேஞ்சஸில் வரும். அது நம்ம இங்கே ஸ்டார்டிங் 3500 பண்ணி தந்துட்டுருக்கோம். அது இல்லாமல் ஐஃபோனில் ஆண்ட்ராய்டில் இப்போ பார்த்தீங்கன்னா நிறைய சிபியூ ப்ராப்ளம்ஸ் வருது. போக்கோ ஃபோன்ஸ், எம்ஐ ஃபோன்ஸ் எல்லாமே சிபியூ ப்ராப்ளம் வரும், ஃப்ரண்ட் கேமரா ஒர்க் ஆகாது, ரிங்கர் ப்ராப்ளம், அந்த மாதிரி ப்ராப்ளம்ஸ் வரும். அது எல்லாமே நம்ம சிப் லெவல் சர்வீஸ் வரைக்கும் பண்ணி சிபியூ அதெல்லாம் ஃபிக்ஸ் பண்ணி கஸ்டமருக்கு டேட்டாவோட அப்படி கொடுத்துட்றோம், டேட்டாவோட எடுத்து கொடுத்துட்றோம். நமக்கு இந்த இது ஃபெசிலிட்டி இல்லாமல் தனியாக கிளாஸ் ரூமுக்கு தனியாக ஃபெசிலிட்டி வச்சுருக்கோம். அங்கே எப்படின்னா டஸ்ட் எதுவுமே வரக்கூடாது. நம்ம டஸ்ட் அந்த மாதிரி இருந்தால் ஸ்க்ரீனில் டஸ்ட் வந்துடும் உங்களுக்கு, நீங்கள் பார்க்கும்போது விசிபிள் ஆகும் அந்த ஒயிட் டாட்ஸு, அந்த மாதிரி ஸ்க்ரீன் தெரியும். இதுதான் நம்ம ரூம். அது இங்கே தான் உங்களுக்கு ஐஃபோன்லேருந்து பேக் டோர் கழட்டுறதுலேருந்து ஆண்ட்ராய்டு பேசிக் ஃபோனு டச் கழட்டுறது, கிளாஸ் கழட்டுறது எல்லாமே இந்த ரூமில் தான் பண்ணுறோம் நம்ம கம்ப்ளீட்டாக. எட் ஸ்க்ரீன்லேருந்து எல்லாத்துக்குமே இங்கே தான் கிளாஸ் சேஞ்ச் பண்ணுறோம். நம்மகிட்ட மேக்ஸிமம் எல்லாமே அட்வான்ஸ் எக்யூப்மெண்ட்ஸ் இருக்கும். அதனால தான் அந்த மாதிரி இருந்தால் தான் உங்களுக்கு 100% ஃபினிஷிங்கும் நம்மளால் கொடுக்க முடியும். இல்லைனா பேசிக்காக பபுள்ஸ் வரும் உங்களுக்கு, ஃபினிஷிங் சரியாக இருக்காது. நம்ம கிளாஸஸும் மேக்ஸிமம் ஒரிஜினல் கிளாஸஸ் சார்ஜ் பண்ணி தான் போடுறோம். ஸோ ப்ரைஸ் வைஸில் அதர்வைஸில் எல்லாமே ப்ரைஸ் வைஸ் எல்லாமே உங்களுக்கு மார்க்கெட் ப்ரைஸ் தான். நீங்கள் செட்டப் பார்த்து பயப்படாதுன்னு தேவையில்லை. செட்டப் பார்த்தீங்கன்னா ஹை ரேஞ்சில் இருக்கும். உங்களுக்கு இங்கே வெயிட்டிங் லான்ச்சஸ் இருக்கும், கேஃப்டேரியாஸ் இருக்குது, எல்லாமே இருக்குது. கஸ்டமர் வந்து வெயிட் பண்ணலாம், கஸ்டமர் வந்து வெயிட் பண்ணிவிட்டு இருந்தே வாங்கிட்டு போகலாம் ஃபோன்ஸு. ப்ரைஸஸும் உங்களுக்கு நம்ம ஸ்டார்டிங் சர்வீஸ் 100லேருந்து 150லேருந்து சர்வீஸ் பண்ணி தந்துட்டு இருக்கோம். வாரண்டியில் எப்படி ப்ரோ? வாரண்டி உங்களுக்கு ஃபோன்ஸ் எல்லாத்துக்குமே நம்ம வாரண்டி கொடுத்துட்ருக்கோம் ப்ரோ. அப் 3 to 6 months வரைக்கும் வாரண்டி தரும் எல்லாத்துக்குமே. டிஸ்பிளேலாம் சேஞ்ச் பண்ணிங்கன்னா 3 months வரைக்கும் வாரண்டி வரும் உங்களுக்கு. பேட்டரிக்கு 6 months வரைக்கும் வாரண்டி தரும். ஃப்ரீ பிக்கப்பும் பண்ணுறோம் சென்னை ஃபுல்லாக. நீங்கள் இங்கே தான் வரணும் அப்படின்னு இல்லை, வேப்பேரி தான் வரணும் அந்த மாதிரி இல்லை. நம்மளுக்கு சென்னையில் 8 branches இருக்குல்ல, நீங்கள் எங்கே சப்மிட் பண்ணாலும் அவங்க ஓரளவுக்கு சர்வீஸ் பண்ணுவாங்க. எங்கள் டெக்னீஷியன்ஸ் அங்கே இருக்க டெக்னீஷியன்ஸும் அவங்களால முடியாத பட்சத்தில் இங்கே ஹெட் ஆஃபீஸ் அனுப்பிடுவாங்க, நம்ம இங்கே ஃபிக்ஸ் பண்ணி ரிட்டர்ன் அனுப்பிச்சுடுறோம். இப்போ டோர் டெலிவரியில் சர்வீஸ் பண்ணுறாங்களோ அந்த மாதிரி என்ன ஆப்ஷன்ஸ்? இல்லை ப்ரோ, டோர் சர்வீஸ் பண்ணலாம். பட் இப்போ வர மாடல்ஸ்க்கு நம்ம அந்த மாதிரி ஃபினிஷிங் கொடுக்க முடியாது. இந்த மாதிரி எக்யூப்மெண்ட்ஸ் இல்லாமல் நான் இந்த எக்யூப்மெண்ட்ஸ் எல்லாத்தையும் கஸ்டமர் வீட்டுக்கு கொண்டு போக முடியாது. அங்கே கொண்டு போய்ட்டு இதே ஃபினிஷிங் எடுத்துடும் கொடுக்க முடியாது. இப்போ நான் போயிட்டு பேக் டோர் மாற்றி டிஸ்பிளே மாற்றலாம், பட் அதே ஃபினிஷிங் கொடுக்க முடியாது. கஸ்டமர் லாஸ்ட்டில் இன்னும் இப்படி பண்ணுறீங்க அந்த மாதிரி கொஸ்டின்ஸ் தான் நம்மளுக்கு வரும். அதனால நம்ம பெருசாக ப்ரிஃபர் பண்ணுறதில்ல, அங்கேயே போய் சர்வீஸ் பண்ணி தருது. பிக்கப் பண்ணுறது நம்ம இங்கே நம்ம ஃபெசிலிட்டியில் வச்சு பெட்டராக சர்வீஸ் பண்ணி நல்ல ஃபினிஷிங்கில் கொடுத்துரும். பட் டெலிவரி பண்ணுறீங்களா? டெலிவரி பண்ணுறோம். பிக்கப் பண்ணிட்டு அங்கேயே டெலிவரி பண்ணுறோம் ரிட்டன். எந்த இடத்துல பிக்கப் பண்ணி எங்கே இருந்தாலும் பிக்கப் பண்ணி டெலிவரி பண்ணிடுவோம். நம்ம ரிசப்ஷன் ஏரியா, நீங்கள் எந்த ஏரியாவில் சர்வீஸ் கொடுத்தீங்கனாலும் நம்மளுக்கு ரிசப்ஷன் இங்கே உள்ளே வந்து தான் எல்லா ஃபோன்ஸும் உள்ள உங்களுக்கு சர்வீஸ்க்கு போகும். நீங்கள் ஆல் ஓவர் தமிழ்நாடு எங்கே இருந்தாலும் உங்களுக்கு கொரியர்ஸ் எல்லாமே கொரியர் பண்ணலாம். கொரியர் நம்ம ரெடி பண்ணிட்டு ரிட்டர்ன் பேக் பண்ணிடுவோம் கஸ்டமர்ஸ்க்கும். இங்கே வந்து கஸ்டமர் இங்கேயே லான்ச்சஸ் இருக்கும், இங்கேயே வெயிட் பண்ணலாம். அப்படி கஸ்டமர் வெளியும் வெயிட் பண்ணலாம் கொஞ்சம் வந்தாங்கன்னா. முடியலையா கொஞ்சம் கேஃப்டீரியா இருக்குது நம்ம சைடில், ஒரு காஃபி மாதிரி கேட்டால் கூட நம்ம ரிசப்ஷன்ஸ் அரேஞ்ச் பண்ணி கொடுத்துருவாங்க. பைக் பார்க்கிங் இருக்குது, கேஃப்டீரியா இருக்குது. உங்களுக்கு டயர்டாக இருந்தால் நீங்கள் கேஃப்டீரியா போய் காஃபி கூட குடிக்கலாம். இந்த மாதிரி வெயிட் பண்ணி நீங்கள் எல்லா ஃபோன்ஸும் வாங்கிட்டும் போயிடலாம். உங்களால் வெயிட் ரொம்ப தூரத்துலேருந்து வரீங்க, ரிட்டர்ன் போக முடியாது அந்த மாதிரி டைமில் நீங்கள் வெயிட் பண்ணி ஃபோன்ஸ் வாங்கிட்டு போயிடலாம். அதுமாதிரி தேங்க்ஸ் ஃபார் வாட்சிங். தேங்க்யூ.